வணக்கம் நண்பர்களே, தூண்டில் உலகத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான சில விஷயங்கள்லாம் நடந்ததுங்க மீன் பிடிக்க வரும்போது. ஸோ நாங்கள் தூண்டிலெல்லாம் செட் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா லாங்லேருந்து ஒரு 4 பேர் வந்து சின்ன பசங்க, ஒரு 20 வயசுக்குள்ளே இருக்கிற 2 பசங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. தண்ணியில் குளிச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா கிட்ட போய் பார்த்தா மீன் பிடிக்கிறாங்க, எறா பிடிக்கிறாங்க, அதுவும் வெறும் கையில் பிடிக்கிறாங்க. ஸோ கடகடன்னு பார்த்தீங்கன்னா ஓடி போயிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணியில் இறங்கி நின்று வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு கிட்ட போனீங்கன்னா ஃபஸ்ட்டு மீனே என்ன பிடிச்சிருக்காருன்னு பாருங்க. ஸோ கீழேருந்து ட்ரிப்பாக பிடிச்சிட்டு இருக்காரு. முதல் மீனே பெரிய சைஸ் டேங்க்லர் பிடிச்சி நம்மளுக்காக காட்டியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி எறாவெல்லாம் கையில் பிடிச்சி பார்த்துருக்குறேன். ஆனால் இவ்வளோ பெரிய ஒரு டேங்க் கிளீனரை வந்து இவர் எப்படி அதை மடக்கி பிடிச்சாருன்னே தெரியல. இந்த மீன் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா ஊர்லேயும் வந்துருச்சுங்க, எங்கே பார்த்தாலும் இருக்குது. சின்ன சைஸ் எல்லாம் கிடையாது, 1 கிலோ 2 கிலோ சைஸ் எல்லாம் கூட பார்த்தீங்கன்னா ஈஸியாகவே இருக்கு. என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க ஃபுல்லாகவே தண்ணிக்குள்ளே முழுகிறாங்க, முழுகிட்டு தான் பிடிக்கிறாங்க. இதை தம்பி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சைஸில் ஒரு இறால் பிடிச்சிருக்காரு, கொடுக்க வச்ச இறால் இது. ஸோ இவர் கையிலேருந்து ஒரு எறா ஒன்று தப்பிச்சிருச்சு பாருங்க. இதை பார்த்த உடனே சந்தோஷத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே லாங்லேருந்து எங்கால் மீன் பிடிச்சிட்டு இருந்தேன் நம்ம நண்பர்கள் பார்த்தீங்கன்னா பரதனா ஆரேகன்னா 2 பேருமே கிளம்பி நானும் பிடிக்கிறேன்டா பார்த்துடலாம்டா ஒரு கைன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துட்டாங்க. நம்ம அண்ணன் பார்த்தீங்கன்னா வந்த உடனே என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு இரு நானும் முழுகி பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறாரு. புதுசாக ட்ரை பண்ணுறாரு இல்லையா, ஒன்றும் இல்லைன்னு நினச்சேன், எதுவுமே பிடிக்க மாட்டார்னு நினச்சேன். ஆனால் அங்கே நடந்த சம்பவமே வேற. கொஞ்ச நேரத்திலே அண்ணன் வந்து பெரிய சைஸ்ல ஒரு கொடுக்க வச்ச இறால் ஒன்று பிடிச்சிட்டாரு. எப்படின்னா பிடிச்சேன்னு கேட்டா அதெல்லாம் அப்படித்தான் பண்றாரு, ஆனா இந்த சீக்கிரட்டை மட்டும் சொல்ல மாட்டாரு. பல வித்தை தெரிஞ்சு வச்சிருக்காருங்க நம்ம அண்ணன். பாருங்க எவ்வளவு பெரிய இறால் பிடிச்சிட்டாரு. ஆக்சுவலாக இந்த மாதிரியான ஒரு இறால்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 இறால் இருந்தாலே போதும். நம்ம வீட்டுக்கு கொண்டு போயிட்டு அழகாக உரித்து ஒரே ஒரு வெங்காயம் தக்காளிலாம் போட்டு தொக்கு பண்ணி சூப்பராக சாப்பிட்லாம். ஸோ 3 தடவை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 4 இறா 5 இறா வச்சே பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணியிருக்கிறோம். சூப்பராக இருந்தது. கொஞ்சமாக செஞ்சோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இதை வந்து மோட்டி இறான்னு சொல்லுவோம், இல்லை கால் இறான்னு சொல்லுவோம். இந்த இறாலுக்கு உங்கள் ஊரில் என்ன பேருன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அண்ணன் வந்து மேன் வர்சஸ் வைல்ட்ல இருக்க வேண்டியவர். பாருங்க உயிரோட ஒரு இறாலை பிடிச்சி சாப்பிட்டு டேஸ்டா இருக்கு, மறுபடியும் பிடிக்கிறேன்னு வர சொல்றாரு போயிட்டு. நம்ம பாரத் நண்பர் பார்த்தீங்கன்னா வேற ஒரு ஸ்பாட்டை சூஸ் பண்ணியிருக்காரு. ஃபுல்லா செடிங்க இருக்க இடத்துல போய் நான் பிடிச்சிட்டு வரேன் அப்படின்ட்டு. இந்த இறாலை எப்படி பிடிக்கணும் அப்படின்னா கையை வச்சு தடவிட்டே போவாங்களாம். எனக்கு இன்னும் அதை வந்து கிளியராக தெரியல. ஸோ ஏதோ மிஸ் பண்ணிட்டார் போல இருக்கு. ரொம்ப நேரமாக கூப்பிட்டுட்டே இருந்தோம், பேசவே இல்லை, ஊன்னுட்டு இருந்தார். என்னதான் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு கிட்ட போய் பார்ப்போன்னு பார்த்தா என்ன பண்ணுறாரு பாருங்க, வாய்க்குள்ளே ஒரு இறாலை வச்சிருக்காரு. ஏதோ நம்மளால் முடிஞ்சது பிடிச்சி காட்டுறேன்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணதுனால நம்ம பிரதர் பார்த்தீங்கன்னா ஒரு இறா பிடிச்சிருக்காரு பாருங்க. இருந்தாலும் இதான் ஃபர்ஸ்ட் ட்ரைலே பிடிச்சிட்டாரு. அதுக்கு மேலே எவ்வளவோ போராடியும் பார்த்தீங்கன்னா வேற எதுவும் இறால் மாட்டல, பெரிய இறால். மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஜிலேபி மீன் பிடிக்கலாம், புழு போடலாம், நம்ம வேற ஏதாவது பெரிய மீனாக பிடிச்சிடலான்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க.
எல்லாரும் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்காங்க நண்பர்களே. நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லுங்கள். குட்டுனா குட்டுன்னு போடுங்க, இல்லை பேட் ட்ரை அப்படின்னா பேட் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. முதல் தடவை ட்ரை பண்ணியிருக்காங்க நம்ம நண்பர்கள். ஸோ இதுக்கப்புறம் வாங்க மீன் வேட்டையாடலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம பிடிச்சிட்டு வந்த இறாலையே வந்து கோத்து போட்டு பெரிய மீனை பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம நண்பர் சொன்னார். இறாலா வந்து உயிரோட வந்து அப்படியே கோக்குறாரு பாருங்க. இதுக்காக தான் வந்து அவர் பத்திரப்படுத்தி எடுத்துட்டு வந்தார் போல இருக்கு. ஆனால் இந்த மாதிரி பிடிச்சிருக்கீங்களான்னு கேட்டால் இந்த மாதிரி நிறைய பிடிச்சிருக்கிறோம் அப்படின்றாரு. சின்ன சைஸ் இறால் போட்டு செம்ம சைஸுங்க ஜிலேபி. மீன் பிடிக்க வர எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 5 இல்லை 6 ஜிலேபி வந்து பிடிச்சி இந்த சைஸில் பிடிச்சாவே ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியாக போவாங்க. ஸோ வந்த கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணா ஏற்கனவே ஒரு மீன் பிடிச்சிட்டு இருக்காரு. இது 2வது மீன் போல இருக்கு. ஸோ மறுபடியும் நம்ம அண்ணனுக்கு ஆரகண்ணனுக்கு ஒரு மீன் அடிச்சிருச்சு. கை செட்டுங்க, தூண்டில்ல கிடையாது. சூப்பர் சூப்பர் சைஸ் மறுபடியும் ஒரு ஜிலேபி. சிக்கன் பையில அழகாக போட்டு சேஃப்டி பண்ணிடுறாங்க. இன்னும் நிறைய பேர் சிக்கன் பையே வாங்கணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் போடுறீங்க. ஸோ சிக்கன் பை வாங்க, அப்போ தான் மீனை ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு போக முடியும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு 1.5 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணோம், எதுவுமே மீன் மாட்டல. அப்புறம் திரும்ப அங்கேருந்து ஒரு 1/2 மணி நேரம் ட்ராவல் பண்ணி வேற ஒரு இடத்துக்கு பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க வந்திருந்தோம். ஈவினிங் ஆகிடுச்சு. ஸோ வந்து கொஞ்ச நேரம் ஒரு 1/2 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு பார்த்தா இங்கேயும் நல்ல வேட்டை தான். பொறுமையா பார்த்தீங்கன்னா தக்க உள்ள இழுத்துட்டு போச்சு. அழகா சொன்னார் அப்பவே, இது உழுவ மீன் தான் இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லி பார்த்தீங்கன்னா கரெக்டாக பிடிச்சிட்டாரு. செம்ம சைஸ். எவ்வளோ பெரிய உழுவ மீன் பாருங்க. அப்படியே கடலில் கிழங்கான் மீன் மாதிரியே இருக்கும். செம்ம டேஸ்டாக இருக்கும். உழுவை 65 தான் பார்த்தீங்கன்னா இவங்களோட ஸ்பெஷல். முள்ளை ஃபுல்லாகவே விழுங்கிடுச்சு. முள்ளையும் பார்த்தீங்கன்னா இழுக்கும் போது அறுத்துக்கிடுச்சு. நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புறேன். எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி நண்பர்களே.